வெல்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோல ஒரு சின்ன சவுண்ட் சென்சாரை வச்சு ஒரு எல்இடி லைட்டை எரிய வைக்க போறோம். கை தட்டினாலே லைட் எரியும் நண்பா. இப்ப நமக்கு தேவையான காம்பனன்ட்ஸை உடனே நோட் பண்ணிக்கோங்க. ஆர்டினோ யூனோவை தான் நம்ம மைக்ரோ கண்ட்ரோலரா யூஸ் பண்றோம். இதுதான் நம்ம மொத்த ப்ராஜெக்டை கண்ட்ரோல் பண்ணணும்னே சொல்லலாம். அடுத்து ஒரு பிரெட் போர்ட், அதோட ஒரு எல்இடி, அப்புறம் 1 கிலோ ஓம் ரெசிஸ்டரும் எடுத்துக்கோங்க. 2 சாதாரண கனெக்டிங் வயரும் 3 மேல் டு ஃபீமேல் ஜம்பர் வயரும் இதுக்கு நடுவில் யூஸ் ஆகும். இந்த கேபிளை யூஸ் பண்ணி தான் நம்ம ப்ரோக்ராமை நான் அப்லோட் பண்ண போறேன். இதோ நம்ம ப்ராஜெக்டோட ஹீரோ சவுண்ட் சென்சார். நான் இங்க யூஸ் பண்றது LM393. இதோட ஆப்ரேட்டிங் வோல்டேஜ்னு பாத்தீங்கன்னா 3.3ல இருந்து 5 வோல்ட் வரைக்கும் தாங்கும். அதுக்கு மேல கொடுத்து சென்சாரை சூடு ஏற்றாதீங்க நண்பா. அந்த 10K பார்ட்டை யூஸ் பண்ணி சென்சிட்டிவிட்டியை அட்ஜஸ்ட் பண்ணலாம். உங்க ப்ராஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் ஜம்பர் வயரை சவுண்ட் சென்சாரோட கனெக்ட் பண்றேன். என்னோட சவுண்ட் சென்சார்ல டிஜிட்டல் அனலாக்கு தனித்தனி அவுட்புட் பின்ஸ் இருக்கு. அதனால இங்க நான் டிஜிட்டல் பின்னை யூஸ் பண்ணிக்கிறேன். உங்க சவுண்ட் சென்சார்ல ஒரே ஒரு அவுட்புட் பின் தான் இருக்குன்னா அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சவுண்ட் சென்சார்ல இருந்து பாசிட்டிவா 5 வோல்ட்டுக்கும் நெகட்டிவா கிரவுண்டுக்கும் அவுட்புட்டை செகண்ட் பின்னோட கனெக்ட் பண்ணிக்கோங்க. நான் வாய்ஸ்ல சொல்ற கனெக்ஷன் புரியலனா கவலையே படாதீங்க, டிஸ்கிரிப்ஷன்ல சர்க்யூட் டயக்ராம் இருக்கு. எல்இடி பின் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருசா இருக்க பின் எப்பயுமே பாசிட்டிவ், சின்னதா இருக்க பின் நெகட்டிவ். பாசிட்டிவ் பின்னை ரெசிஸ்டரோட ஒரு சைடு நான் இப்ப கனெக்ட் பண்றேன். இப்போ ஆர்டினோவோட தேர்ட் பின்ல இருந்து ரெசிஸ்டரோட இன்னொரு சைடுக்கு நான் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஆர்டினோவோட கிரவுண்ட்ல இருந்து எல்இடியோட நெகட்டிவ் பின்க்கு ஒரு கனெக்ஷன். அவ்வளவுதான் நண்பா, கனெக்ஷன் பார்ட் எல்லாமே ஓவர். இனி கேபிளை சொல்லிட்டு கை தட்ட ஆரம்பிக்கலாம். ஒரு சவுண்ட் கேட்டதும் அந்த எல்இடி லைட் ஆன் ஆகி 2 செகண்ட்ல திரும்ப ஆஃப் ஆகுது. சோ இதுதான் நம்ம ப்ரோக்ராம் பண்ணது. ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி வேணா நீங்க மாத்திக்கோங்க. இந்த சென்சாரால தள்ளி இருக்க சவுண்ட் எதையும் டிடெக்ட் பண்ண முடியல, கிட்ட இருக்க சவுண்ட் மட்டும் தான் டிடெக்ட் பண்ணுது. சோ நீங்க ப்ராஜெக்ட் பண்ணும்போது கிட்ட வச்சே சவுண்ட ப்ரொடியூஸ் பண்ணுங்க. அதனால ரிசல்ட்டோட அக்யூரசி ரொம்ப அதிகமா இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காம உங்களோட ரிசல்ட்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற வீடியோ உங்களை தேடி வரும்.